சிக்கன் கபாப் செய்கிறதுக்கு நான் வந்துட்டு 1/4 கிலோ சிக்கன் எடுத்துருக்கேங்க. அதை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி எடுத்து வச்சுடுங்க. இப்போ அதில் வாஷ் பண்ண தண்ணி எல்லாமே நல்லா கம்ப்ளீட்டாக ட்ரைன் ஆயிடணும். இப்போ வந்துட்டு இன்னொரு பவுலில் வந்துட்டு 1/4 கப் தயிர், தென் வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு சீரகத்தூள், மஞ்சள் தூள், மிளகாத்தூள், சோம்புத்தூள், தென் வந்துட்டு மல்லித்தூள் இதெல்லாமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட வந்துட்டு 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், தென் வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு அரிசி மாவு ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கன் அதில் போட்டு மேரினேட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. மேரினேட் பண்ணி ஒரு 45 to 1 hour வந்துட்டு நல்லா மேரினேட் பண்ணி விட்டுக்கோங்க. இதை வந்து நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணாமல் ஷாலோ ஃப்ரை பண்ணி பாருங்களேன், செம்ம சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. வீடியோ சேவ் பண்ணிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு ரெசிபியில் பார்க்கலாம். until then see you, bye bye.